வேலனின் புதையலும் சோமுவின் பேராசையும். ஓர் ஊரில் வேலன் என்ற விவசாயி வாழ்ந்து வந்தார். அவர் வறுமையான நிலையில் இருந்தாலும் யாருக்கும் தீங்கு செய்யாமல் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். அது மட்டுமின்றி அங்கு வாழும் ஊர் மக்களும் தங்கள் அன்றாட வேலைகளை மிகவும் சந்தோஷமாக செய்து வந்தனர். அதிகாலை சூரிய உதயம். வேலன் தனது மாடுகளுக்கு புல் கொடுத்துவிட்டு நிலத்திற்கு செல்கிறான். இன்று நிலம் மிகவும் காய்ந்து போயிருக்கிறது. மழை பெய்தால் தான் இந்த வருடம் பிழைக்க முடியும். எல்லாம் அந்த இறைவனுக்கே வெளிச்சம். என்ன ராமு, தாகமாக இருக்கிறதா? இரு, நிலத்தை உழுது முடித்துவிட்டு உனக்கு தண்ணீர் காட்டுகிறேன். ஏர் ஏதோ ஒரு கல்லில் மோதுகிறது. வேலன் அதிர்ச்சியுடன் நிற்கிறான். என்ன இது? பாறை இருக்க வாய்ப்பில்லையே. ஏதோ சத்தம் வித்தியாசமாக இருக்கிறதே. வேலன் மெதுவாக மண்ணை தோண்டுகிறான். மண் பானை தெரிகிறது. அதை துடைத்து திறக்கும் போது தங்கம் ஜொலிக்கிறது. ஆஹா, ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு தங்க கன்றுக்குட்டி. இது எப்படி இங்கே வந்தது? இதன் ஒளி என் கண்களையே பறிக்கிறதே. சோமு தூரத்திலிருந்து ஓடி வருகிறான். அவனது முகம் பேராசையில் துடிக்கிறது. ஏ வேலன், நிறுத்து! என்னை தாண்டி இந்த நிலத்தில் எதுவும் உனக்கு சொந்தமில்லை. அந்த சிலையை ஐயா, இது என் உழைப்பில் கிடைத்த நிலம். இருந்தாலும் நீங்கள் கேட்டால் நான் தரமாட்டேன் என்று சொல்லவில்லை. ஆனால் இது என்னவென்று முதலில் பார்ப்போம். அப்போது சிலை காற்றில் மிதக்கத் தொடங்குகிறது. மங்கிற ஒளி சூழ்கிறது. என்னை யார் அன்புடன் பார்த்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நான் வேண்டும் வரம் தருவேன். ஆனால் உங்கள் மனதில் உள்ள எண்ணமே பலனாக கிடைக்கும். அந்த சிலையை கைகளில் பிடித்துக் கொண்டு கரதான் செலுத்த ஓடுகிறேன். இது இப்போ என்னுடையது. என் வீட்டை தங்கமாக்கு. இன்று முதல் இந்த ஊரிலேயே நான் தான் பெரிய பணக்காரன். சோற்றை தொடப் போகிறான். ஒரு இரும்பாக மாறுகிறது. அவன் தொடும் எல்லாமே கல்லாக மாறுகிறது. சோமு அழத் தொடங்குகிறான். வேலன், என்னை மன்னித்து விடு. தங்கம் இருந்தும் என்னால் ஒரு வாய் சோறு கூட உண்ண முடியவில்லை. இந்த பேராசை எனக்கு வேண்டாம். இதோ உன் சிலை. எழுந்திரு சோமு, நான் உன்னை புரிந்து கொள்கிறேன். என் கிராமத்திற்கு வளம் தர வேண்டும். இந்த பூமி செழிக்க வேண்டும். நண்பர்களே, பேராசை பெரு நஷ்டம். பிறருக்கு உதவும் மனப்பான்மையே நிலையான மகிழ்ச்சியை தரும்.